Hello friends, welcome to Shika's cooking. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி Dharwad Peda. இது கர்நாடகாவோட ஸ்பெஷல். Actually இது பால் பவுடர் வச்சு தான் செய்வாங்க. நான் பன்னீர் வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். மோஸ்ட்லி பால் பவுடர் வீட்ல இருக்காது. அதனால பன்னீர் ரெடி பண்ணி வீட்லயே சூப்பரா செஞ்சிருக்கேன். ரொம்ப சாஃப்ட்டா வந்திருக்குது. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பன்னீர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்துல திக்கான 1.5 லிட்டர் பால் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பாலை கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு காய்ச்சிக்கலாம். நீங்கள் எப்பயுமே பன்னீர் ரெடி பண்ணுறதுக்கு பால் திக்காக இருக்கணும். அப்போ தான் நிறைய பன்னீர் கிடைக்கும். பால் நல்லா கொதிக்குது. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கிறேன். அடுப்பு சிம்மிலே வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, பன்னீர் நல்லா திரண்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டிக்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் மேலே ஒரு வடிகட்டி வச்சு அதுக்கு மேலே ஒரு துணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இது பன்னீர் வடிகட்டி எடுத்த தண்ணி. இதில் வே ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால இதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது கிரேவி இல்லைன்னா சப்பாத்தி பை செய்கிறதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பன்னீரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் வாஷ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம எலுமிச்சை பழம் யூஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த புளிப்பு சுவை இருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். இப்போ ஒரு ஃப்ரை பேனில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். இதை நல்லா உடச்சி விட்டுக்குங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இதை நான் 5 நிமிஷம் வதக்கியிருக்கேன். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கிறேன். திரும்பவும் ஃப்ரை பண்ணிக்கலாம். பன்னீர் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கணும். தேவைப்படுறப்பெல்லாம் 1 ஸ்பூன் நம்ம பால் சேர்த்துக்கலாம். பாருங்க, பன்னீர் நல்ல கலர் மாறுது. இந்த டயத்தில் மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் பால் விட்டுக்கிறேன். இதை இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா ப்ரௌன் கலரில் மாறணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு சேரும். இப்போ இது கூட 6 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்க்குறேன். சுகர் நல்லா மெல்ட் ஆகி பன்னீர் கூட சேர்கிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்ல ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இந்த டயத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். பன்னீர் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நான் மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பவுடர் பண்ணியாச்சு. இதை திரும்பவும் பேனில் நம்ம வறுத்துக்கலாம். பவுடர் பண்ண பன்னீரை ஒரு பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இது மிதமான சூட்டில் மறுபடியும் நம்ம வறுத்துக்கலாம். இது கூட 4 ஏலக்காவை கொஞ்சமாக சுகர் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கிறேன். பன்னீர் ட்ரை ஆகக்கூடாது, அதனால் கொஞ்சமாக பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் நல்லா டார்க் ப்ரௌனாக ஆகிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். பன்னீர் நல்லா ஆறுனதும் நம்ம இந்த உள்ளங்காயை வச்சு இதுமாரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதை இப்போ இதை நான் சிலிண்டர் ஷேப்பில் உருட்டிக்க போகிறேன். உங்களுக்கு உருண்டையாக வேணால் கூட நீங்கள் உருண்டையாக பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் சிலிண்டர் ஷேப்பில் உருட்டியிருக்கேன். இப்போ இதை நான் கொஞ்சம் சுகரை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதில் புரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தார்வாட் பேடா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளோட தார்வாட் பேடா ரெடி ஆகிடுச்சு. வீட்லேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்காக நம்ம ஸ்வீட்டு கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்டிலே செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷிகாஸ் குக்கிங்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. ஈட் ஹெல்த்தி அண்ட் ஸ்டே ஹெல்த்தி. தேங்க்யூ.